இனிய வணக்கங்களுடன் உங்கள் ஸ்கைடெக். என்னடா வீடியோ ரெகுலராக போடலன்னு நினைக்காதீங்க. ஆனால் வீடியோ ரெகுலராக போடலான்னு தான் நினைக்கிறேன். பல வேலைகள், சில தொல்லைகள், அதனால் என்னால் ரெகுலராக போட முடியல. இனிமேல் ரெகுலராக போட்டுருவோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஃபேன், டெல்லி ஃபேன் தான். என்னன்னா இந்த ஃபேனில் சப்ளை கொடுத்து ஆன் பண்ணோம்னா ஒரு நாய்ஸ் மட்டும் ரொட்டேட் ஆகாமல் ஒரு ஒரு நாய்ஸ் மட்டும் ஃப்ளக்ஸ் சவுண்ட் மட்டும் கேட்கும். ரோட்டர் வந்து காயிலோட ஒட்டிக்கிட்டு இருக்கிற சவுண்ட், ரோட்டரும் ஸ்டார்டரும் ஒட்டிக்கிட்டு இருக்கிற சவுண்டு. சரி, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு லைனை கழட்டலான்னு சொல்லிட்டு கழட்டும் போது பார்த்தீங்கன்னா கண்டென்சரில் சார்ஜ் நிற்கிது. ஒரு காயில் ஓப்பன் ஆகிடுச்சுன்னா கண்டென்சரில் சார்ஜ் நின்றுடும். எப்போ வந்து ஃபால்ட்டுக்கு வர ஃபேனு, ரிப்பேர் ஆன ஃபேனை கழட்டும் போதும் கண்டென்சரை டிஸ்சார்ஜ் பண்ணுறது வந்து முக்கியமான ஒரு விஷயம். அதை எப்பயுமே ஃபாலோ பண்ணுங்கள். சார்ஜ் நிற்குது பார்த்தீங்களா? சரி, ஓகே, நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொட்டேட் ஆகலன்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்க. இந்த சத்தம் மட்டும்தான் வருது. இப்போ பாருங்கள், நான் ஸ்க்ரூ டிரைவரில் போட்டு ஹேங் பண்ணி உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இந்த சத்தம் மட்டும்தான். இந்த சத்தத்துக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா ஷாஃப்ட் வந்து அண்டர் கட் ஆகிடும். பேரிங்கோட ஷாஃப்ட் வந்து டைட்டாக இருந்தால் மட்டும்தான் ஃபேன் கிளியராக ஓடும். இது வந்து ஷாஃப்ட் அண்டர் கட் ஆகிடுச்சு, தேஞ்சிடுச்சு. அதனால் பேரிங்கும் ஷாஃப்ட்டும் லைட்டாக கேப் ஆகிட்ருக்கும். அதனால் வந்து ஸ்டார்டரும் ரோட்டரும் ஒன்றா ஒட்டிக்கும். அது மாதிரி தேஞ்சிருக்கும்போது ஷாஃப்ட்டை மாற்றுறது நல்லது. அப்படி முடியல அப்படின்னா புள்ளி போட்டுக்கலாம். இப்போ காயிலை செக் பண்ணுற பாருங்க. இந்த காயில் மட்டும் வேலை செய்யுது, ஒரு காயில் வேலை செய்யலை. ஒரு ஃபேனுக்கு வந்து ஃபேனு, மோட்டர் எல்லாத்துக்கு எதுக்கு எடுத்தாலும் ஒரு ரன்னிங் வைண்டிங், ஒரு ஸ்டார்டிங் வைண்டிங் கம்பல்சரி இருக்கும். ஒரு காயில் மட்டும்தான் வேலை செய்யலை. ஸோ இப்போது ஃபேனை கட்டி என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாடி ஸ்க்ரூ லூஸ் பண்ணியாச்சு, கண்டென்சர் கிளாம்பையும் கழட்டி எடுத்தாச்சு. ஃபேனை கழட்டுற சைடில் வந்து ஸ்க்ரூ டிரைவர் கொடுத்து நைட்டாக நெம்மனாக வந்துடும். அதே மாதிரி எந்த ஃபேனை கழட்டும் போதும் லீடு வயர் வந்து டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கணும். அதனால் வந்து காடி இருந்தால் காடியில், இல்லைனா ஓல்ஸ் உள்ள தள்ளி விட்டுறணும். வயர் டேமேஜ் ஆகிட்டா புது லீடு போகிறது ரொம்ப பெரிய வேலையாக இருக்கும். 2 சைடில் ஒரு ஸ்க்ரூ டிரைவரோ ஏதோ ஒன்று கொடுத்து எடுத்திங்கன்னா வந்துடும். இது பார்த்தீங்கன்னா கோர் எப்படி வந்துடுது பாருங்கள். மொத்தமாக வந்து சைடில் சாஞ்சிடுது. ஒன்று கோர் வந்து என் கவர்லேயே நிற்கணும். ஒரு டாப் என் கவரோ இல்லை பாட்டம் என் கவர்லையோ ஏதோ ஒரு என் கவரில் நிற்கணும். ஆனால் இதில் வந்து அது மாதிரி நிற்கலை, அப்படியே வெளியே வந்துடுது. அதுக்கு என்ன ரீசன்னா பேப்பரும் கொட்டியிருக்கு. பார்த்துங்க, உறைஞ்சி ஒன்றதால் பேப்பரும் கொட்டியிருக்கு. ஒரு வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 மணி நேரம் ஆகுது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் எவ்வளோ ஷேக்னஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இவ்வளோ ஷேக் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ஃபேன் ஓட வாய்ப்பே இல்லை. டாப் அண்ட் கவர்லேயும் கிளியராக போதான்னு பார்த்துக்கலாம். செக் பண்ண தான் போகிறோம். அதனால் எந்த சைடில் சொருவி செக் பண்ணாலும் ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ டாப்பில் ஓகே. பாட்டம் சைடு தேஞ்சிருக்கு. உங்களுக்கு எப்படி தேஞ்சிருக்கிறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் எந்த அளவு தேஞ்சிருக்குன்னு சொல்லிவிட்டு. இது மாதிரி தேஞ்சிருந்தால் ஒரு ஃபேன் மேலே மாட்டியிருக்கும்போது சைடில் பிடிச்சி ஓடுற மாதிரி இருக்கும். உராயிற சவுண்டு கேட்கும். இந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் இருக்கும். கடைசியில் ஃபேன் ஓரத நின்றோம். நன்றி, வணக்கம்.